viewers, welcome to Shenba's Creativity. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் அவகோடா யூஸ் பண்ணி சாண்ட்விச் பண்ண போகிறோம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ அவகோடா சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் ப்ரெட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி 2 பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் லைம் ஜூஸ் 1 டீஸ்பூனும் சால்ட் கொஞ்சமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. புதினா, மல்லித்தலை, பச்சை மிளகாய் 3ஐயும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவகோடா பழம் நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பழத்தை கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு பல்ப்பை மட்டும் நம்ம சாண்ட்விச் பண்ண யூஸ் பண்ண போகிறோம். லைட் எல்லோ கலரில் இருக்கிற பல்ப்பை மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்துக்கலாம். அவகோடா பழம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை பட்டர் ஃப்ரூட் அப்படின்னும் சொல்லுவாங்க. இப்போ இந்த பல்ப்பை நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ இந்த பல்ப்போட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டீஸ்பூன், லைம் ஜூஸ் 1 டீஸ்பூன், சால்ட் கொஞ்சம் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. அதில் மேஷ் பண்ணி வச்சுருக்க அவகோடா பல்ப்பை அப்ளை பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், புதினா, மல்லித்தலையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. டோஸ்டரில் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆகட்டும். ரெடி பண்ணி வச்சுருக்க பிரெட் ஸ்லைஸை இதில் வச்சுக்கலாம். இது மேலே பிரெட் ஸ்லைஸ் வச்சு கவர் பண்ணிக்கோங்க. பிரெட் ஸ்லைஸ் மேலே பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. சாண்ட்விச் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் டோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னு நினச்சிங்கன்னா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் டோஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவகோடா சாண்ட்விச் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.